10 நிமிஷத்துல வீட்ல இருக்கிற 4-5 பொருள்ல இந்த ரவா பர்ஃபி செஞ்சு வச்சிடுங்க. 3 நாளைக்கு தாராளமா வச்சு சாப்பிடலாம். செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிள், டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ரவா இருந்துச்சுன்னா உப்புமா போட்டு கொள்ளாம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு சாஸ் பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. நான் தாராளமா நெய் சேர்த்திருக்கேன், அந்த டேஸ்ட் வந்து நல்லா ரிச்சா இருக்கணும்ன்றதுக்காக. பட் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே போதும். இப்போ 2-3 நிமிஷத்துக்கு அப்புறமா 1 கப் அளவுக்கு ரவையை சேர்த்துட்டு நல்ல வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பட் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு தான் ரோஸ்ட் பண்ணணும். சீக்கிரமா வறுபடணும்ன்றதுக்காக ஹை ஃப்ளேம்ல வச்சு ரோஸ்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே வறுத்த ரவையா இருந்தாலும் இந்த நெய்ல கடலை மாவுல நல்லா வறுபடும் போது தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால நல்ல மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அகைன் ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. அந்த ஏலக்காயோட ஃபிளேவர்லாம் நல்லா ரவையோட மிக்ஸ் ஆகணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு சாஸ் பேன்ல 3/4 கப் அளவு சர்க்கரைக்கு 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிக்க விடுங்க. இந்த சர்க்கரை கரைஞ்சு வந்தா போதும். இதை அப்படியே எடுத்து ரவால சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி இலகி இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கிளற கிளற கொஞ்ச நேரத்துல நல்லா திக்காகி வரும். இந்த டிஷ்ல சில பேர் ஃபுட் கலர் சேர்த்து செய்வாங்க. ஆனா நீங்க ஃபுட் கலர் எதுவுமே சேர்த்து செய்ய வேணாம். இந்த அளவுக்கு திக்காகி வந்ததுக்கு அப்புறமா லாஸ்டா 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ட்ரேலயோ அல்லது பிளேட்லயோ டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இது மேல வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிரஸ் பண்ணி விடுங்க, ஈவனா இருக்கிறதுக்காக. அப்பதான் நம்ம கட் பண்ணும்போது பர்ஃபியோட ஷேப் கரெக்டா வரும். இப்ப சூடா இருக்கிறதால இப்படி இருக்கு. நல்லா ஆறி வரும்போது நல்லா செட் ஆகி இருக்கும். அப்ப நம்ம கட் பண்ணும்போது கரெக்டா வரும். மேல Download ShareChat.